பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் கவிதை வடிவில் காமத்துப்பால். வான்வெளியில் விண்மீன்கள் வந்து நின்று மின்னும், விண்மீன் போல் மின்னுதிவள் மீன் போன்ற கண்ணும், செங்காந்தல் மலரினைப் போல் சிவந்திருக்கும் கன்னம், மலரென்றா சொல்லிவிட்டேன் அது மது நிறைந்த கிண்ணம். கூந்தலிலே இருக்குதையா கொத்து மலர் பூக்கள், அது பூக்கள் அல்ல பின்னழகை புகழ்ந்துரைத்த பாக்கள். பூமகளின் பார்வைப்பட்டால் பூத்துவிடும் முட்கள், மங்கையவள் மார்பழகை சொல்வதில்தான் சிக்கல். ஓவியம் போல் தெரியுதவள் தோடணிந்த காது, தேவதையை தோற்கடிப்பாள் இவள் தேவலோக மாது. என் தூக்கம் தொலைத்ததவள் கண்கள் செய்த சூது, வெள்ளி நிலா வெட்கத்தைப் போல் வேறு ஒன்று ஏது. காரிகையின் கண்களொரு கல்லிருக்கும் பானை, என் மீசையிலே ஆசை வந்து மீட்டுதடி வீணை. முத்தமிடு என்று இதழ் போடுதடி ஆணை, பவள நிலா இதழ்களிலே நான் பருகிடவா தேனை. பொன்மானின் பூவிழிகள் போடும் பல வேடம், காமக்கடல் கடப்பதற்கு அவள் கண்கள் ஒன்றே ஓடம். அழகியவள் அங்கமொரு ஆராய்ச்சி கூடம், நாள்தோறும் நடக்குதையா நள்ளிரவு பாடம். ஆய்ந்து பார்த்து அறிந்த பின்பும் அறியாமையே நாம் அறிவதுண்டு, கட்டிலின் மேல் கூடும் அந்த காமத்திற்கும் அவ்வியல்பு உண்டு. ஆய்ந்து பார்த்து அறிந்த பின்பும் அறியாமையே நாம் அறிவதுண்டு, கட்டிலின் மேல் கூடும் அந்த காமத்திற்கும் அவ்வியல்பு உண்டு. திருக்குறள். பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் 111. புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் 1110. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. பொருள்: அறிவினால் ஒன்றை அறியும் போது இன்னும் அறிவதற்கு பலவும் உள்ளது என்ற அறியாமையை நாம் அறிந்து கொள்வது போல, அவளோடு கூடும் போதெல்லாம் அறிய வரும் இன்பங்கள் இன்னும் பல இன்பங்களை அறியவில்லையே என்ற அறியாமையை அது அறியப்படுத்துகிறது.